இதோ இங்கே பாருங்கள், வேறு லெவலில் இருக்குல்லங்க. நம்மளே பார்த்துட்டு ஒருத்தர் உட்காந்துருக்குறாரு. இப்போ நம்ம உள்ள போய் வழுக்குதுடும். அடாடா, வேறு லெவல். தண்ணிக்கு நடுவுலையே பத்திரமா விட்டுடுவோம். மொபைல் இட்டு வந்துட்டோம். இதுதாங்க எப்போ கொடுக்குறப்போ. ஹாய் காய்ஸ், எல்லோரும் வணக்கம். ஸோ நான் தான் ஹரி பிரசாத், வெல்கம் பேக். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனலோட ஃபஸ்ட் மோட்டோ பிளாக் பண்ண போகிறோம். ஸோ வந்து இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கோபி போக போகிறோம். ஸோ கோபினா எல்லாத்துக்கும் என்ன ஞாபகம் வருதுன்னு பார்த்திங்கன்னா கொடுவேரி தான் ஞாபகத்துக்கு வரும். ஸோ நம்ம இப்போ வந்து கொடுவேரி போக போகிறதில்ல. ஸோ இன்னொரு பிளேஸ் இருக்குது. ஸோ அந்த பிளேஸ் நாங்கள் எப்போவுமே ரெகுலராக போவோம். அந்த பிளேஸ் வந்து நான் சரி அந்த பிளேஸ்க்கு போய் மோட்டோ பிளாக் எடுத்து போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து நல்ல மழை. ஸோ இப்போ தான் மழை நின்றுச்சு. இப்போ நம்ம கிளம்ப போகிறோம். ஸோ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு, கேமராலாம் எடுத்தாச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் கைஸ், இப்போ நம்ம வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். நம்ம ஃபஸ்ட்டு மோட்டோ பிளாக் ட்ரிப் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. ஸோ நான் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து நல்ல நல்ல பிளேஸஸாக போடுறேன். ஸோ ஒன்றும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நிறையா கமெண்ட்ஸ் கொடுத்துட்டே இருங்க. ஸோ லாஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீடியோ நான் இன்ட்ரோ வீடியோ கொடுத்துருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா 8 நல்ல உள்ளங்கள் வந்து நம்ம வீடியோ பார்த்துருந்தாங்க. ஸோ அந்த 8 நல்ல உள்ளங்களில் நானும் ஒருத்தன், என் ஃப்ரெண்டு ஒருத்தன், இது 2 பேர் பார்த்துருக்கோம். அதை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 6 வியூஸ் வந்துருக்குங்க அக்யூரேட்டாக பார்த்தோம்னா. ஸோ இன்னும் நம்ம சேனல் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம சேனல் வந்து இன்னும் க்ரோத் ஆகிறதுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும். ஸோ இப்போ நான் போயிட்டுருக்கேன். இப்போ நான் பெட்ரோல் பங்க் தான் போயிட்டுருக்கேன். ஸோ நீ பெட்ரோல் பங்க் போயிட்டு ஆட் செக் பண்ணிட்டு பெட்ரோல் அடிச்சுட்டு நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க. நம்ம கூட வந்து பார்த்திங்கன்னா என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு அபியூ வரான். ஸோ ஃபஸ்ட் டைம் மோட்டோ பிளாக் பண்ணுறதுனால தனியாக போனால் ஒரு மாறுக்குன்னு சொல்லிட்டு அவனையும் வர சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ நானும் அவனும் அபியும் மட்டும்தான் அங்கே பிளேஸுக்கு போக போகிறோம். கைஸ் இப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம Sjcam தான் யூஸ் பண்ணிட்டுருக்குறோம், Sjcam 4000. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்பில்ட் மைக், வாய்ஸ் அவ்வளோக்கா கிளியராக கேட்காது. அதனால் எக்ஸ்டர்னலாக தான் மைக்கில் கனெக்ட் பண்ணி பேசிகிட்ருக்கேன். ஸோ இது கரெக்டாக ரெக்கார்ட் ஆகிருக்கா இல்லையா? கேமரா வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடு தான் இருக்குது. ஸோ முன்னாடி ஷார்ப்பாக இருக்கிறதுனால மவுண்ட் பண்ண முடியல. அதனால் ரைட் சைடில் தான் மவுண்ட் பண்ணியிருக்கேன். அதுவும் ரெக்கார்ட் ஆகுதா இல்லையானே தெரியல. ஆக்ஷன் கேமராவும் ஸோ 2 ரெக்கார்ட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். சரிங்க, பார்ப்போம். கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக ஆடியோ ரெக்கார்ட் பண்ணுவோம்லங்க, அது வந்து வாய்ஸ் நாய்ஸ் ரொம்ப அதிகமாக கேட்குதுங்க. ஏன்னா என்னோடய ஹெல்மெட் கொஞ்சம் லூஸாக இருக்கா. ஸோ அதில் ஃபுல்லு வென்டிலேஷன் வரனால ஃபுல்லு காற்று சவுண்டு தாங்க கேட்குது. இந்த ஆடியோ ஃபுல்லுமே காற்று சவுண்டு மட்டும்தாங்க இருக்குது. எதுவுமே வாய்ஸ் எதுவுமே ரெக்கார்ட் ஆகலை. ஸோ ரொம்ப மூட் ஆஃப் ஆகிட்டேன். மறுபடியும் இப்போ எல்லாம் தனியாக தான் ரெக்கார்ட் பண்ணி எடுக்கணும்னு நினைக்கிறேன். கைஸ் இப்போ நம்ம போகிற பிளேஸுக்கு நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பங்களாபுதூர். ஸோ மோஸ்ட்லி எல்லோரும் கோபின்னு வந்து கொடுவேரி மட்டும்தான் போவாங்க. ஸோ யாருக்கும் வந்து தெரியாது. ஸோ இது வந்து எங்களுக்கு நாங்கள் அந்த சைடு போகும்போது எங்களுக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க. பார்த்திங்கன்னா நம்ம கோபி சிக்னல்லேருந்து லெஃப்ட் கட்டுவாங்க. அதாவது திருப்பூர்லேருந்து வரவங்க, அவினேஸ்லேயே வரவங்க, அவினேஸ்லேருந்து பெருமாநல்லூர்லேயே வரவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சிக்னல்லேருந்து லெஃப்ட் கட் பண்ணணும். பங்களாபுதூர் ரோடுனா கேட்டால் சொல்லுவாங்க. ஸோ அங்கேருந்து ஒரு 2 to 3 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். அந்த 3 கிலோமீட்டர்ஸ்க்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவர்மெண்ட் காலேஜ் இது இருக்கும், ஆர்ச் இருக்கும். ஸோ அந்த ஆர்ச்சில் ரைட் கட் பண்ணுங்க. ரைட் கட் பண்ணிங்கன்னா அப்புறம் அதில் ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் பக்கம் போகணும். 10 கிலோமீட்டர்ஸ்க்கு அப்புறம் போனீங்கன்னா அங்கேயே முன்னாடி இப்போ ஒரு கோயில் ஒன்று இருக்கும். கோயிலுக்கு பக்கத்தில் வந்து மைல் ஸ்டோன் ஒன்று இருக்குங்க. அதாவது பங்களாபுதூர் 2 கிலோமீட்டர் மைல் ஸ்டோன் இருக்கும். அந்த மைல் ஸ்டோனுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ரைட்டில் ஒரு கட் ஆகும். ஸோ அந்த கட்டுக்கு தான் நம்ம இப்போ போகணும். எதுக்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த பிளேஸ் ரொம்ப பிடிச்சிருந்து நீங்கள் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸோ கண்டிப்பாக வீக்கெண்டில் வந்து ஒன் டே ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பிளேஸாக இருக்குங்க. ஏன்னா இங்கே வந்து நிறையா ஃபேமிலிஸ் வருவாங்க. சண்டேஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரஷ்ஷாக தான் இருக்கும். ஃபேமிலியாக வரவங்க இருக்காங்க. ஸோ பசங்களும் நிறைய பேர் வருவாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்களே சமைச்சு சாப்பிடுவாங்க. அங்கேயே பக்கத்துலேயே இடம் இருக்குது. ஸோ அங்கேயே சமைச்சு அங்கேயே சாப்பிட்டு அதுக்கப்புறமா குளிப்பாங்க.
ஸோ அங்கே இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஐ கெஸ் நம்ம இப்போ வந்து அந்த பிளேஸுக்கு வந்தாச்சு. ஸோ இங்கே பாருங்கள், இதுதான் அந்த பிளேஸு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிளேஸ் வந்து வேலை பெரிய பஞ்சாயத்து ஆயிடுச்சுங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஆன் பண்ணிட்டேன்னு நினச்சிட்டு ஆன் பண்ணாமையே வந்துட்டேங்க. இதோ இங்கே பாருங்கள், வேறு லெவலில் இருக்குல்லங்க. நம்மளே பார்த்துட்டு ஒருத்தர் கொண்டுக்கிறாரு என்னத்த. ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ வந்து உள்ள தண்ணிக்குள்ளே எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ இது இந்த இடம் வந்து ஆழமாக இருக்காதுங்க. அந்த பக்கம் இன்னொரு பிளேசஸ் இருக்குது. அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு கூட்டமாக இருக்குது, எல்லாம் ஃபேமிலியாக வந்திருக்காங்க. ஸோ ஆனால் அந்த பக்கம் நான் போகலை. இப்போ நம்ம உள்ளே போய் வழுக்குதுரா, வெற்றிகரமாக அது வரைக்கும் எடுத்துகிட்டு போயிட்டுனா பரவாயில்ல. இதுதான் பாருங்கள், நீங்கள் வரும்போது மொபைல் ஃபோன்லாம் பேக்கில் போட்டால் பேக் அங்கேயே வச்சுட்டு வந்துடுங்க. ஸோ காரில் வந்தீங்கன்னா காரில் வச்சு லாக் பண்ணிக்கோங்க, அதான் சேஃபு. ஸோ ஏன்னா நம்ப முடியாது, நான் ரொம்ப மெதுவாக போயிட்டுருக்குறேங்க. ஏன்னா பாறை மேலே எது காலை வச்சு வலிக்கு விழுந்தோம்னா மண்டை பத்திரங்கிற. ஆமாம், ஏன்னா இப்போதைக்கு நான் ஓரமாக போயிட்டுருக்கேன். இங்கே பாருங்கள், இதான் அந்த பிளேஸு வந்துடுச்சு. நம்ம குளிச்சுட்டு இருக்காரு, நம்ம வலிக்குது. அந்த பாறையில் தான் பார்த்து வா. இது வந்து பாருங்க, நம்ம தண்ணிக்குள்ளே இருக்கிறோங்க. இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம்? தண்ணிக்குள்ளே இருக்கோம். எங்கே இருக்கோம் நம்ம? ரைஸ் பாருங்க, நம்ம அந்த வழியாக போய் அப்படி எட்டி குச்சிக்கலாம்டா. இங்கே இந்த வழியாக ஏற முடியாது. அங்கே அந்த இந்த கேப் இருக்குது பாரு, இங்கே போய் அங்கே எட்டி குச்சிக்கலாம்டா. எவ்வளவு அப்படி அடாடா, வேற லெவல். தண்ணிக்கு நடுவுலையே பத்திரமா விட்டுடும். மொபைல் விட்டு வந்துட்டோம். ஆனால் ரொம்ப சங்கட்டங்க. சார் வீடியோ ஆன் பண்ணா முட்டனே. ஐயோ எப்படி மேலே போக போகிறேன்னு தெரியல, வலிக்குது. அப்பாடா, ஒரே பாறையில் உட்காந்தாச்சுங்க. இதுதாங்க எப்போ குளிக்கிறது. இதையும் போட போறேன் உன்னோட சேர்த்து. அடிச்சுட்டு போய்
பொசிஷன் வந்துருங்க. ஓகே 1 2 3 ஓகே சொல்லுங்க. Hangover UP Sauna surprise. ஹாய் காய்ஸ். ஸோ இப்போ நம்ம இங்கேருந்து கிளம்பிட்டேங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா குளிக்கிற இடத்துல வேறு லெவல் பண்ணுங்க. ஸோ அவங்களும் வந்து திருப்பூர் தானம்மா. ஸோ நல்லா ஜாலியாக பேசினாங்க. நான் வர வழியில் எடுக்க மாட்டேன் அந்த பிளேசஸ்லாம். அந்த பிளேசஸ்லாம் இப்போ நான் எடுத்து ஷோ பண்ணுறேன். மண்டை மேலே இருக்கிற கொண்டே மருந்து மாதிரிங்க. கேமரா ஆன் பண்ண விட்டு ஆடியோ மட்டும் ஆன் பண்ணிட்டு கேமரா ஆன் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த வீடியோ நான் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். ஸோ நான் இந்த வியூவில் நான் வரும்போது எடுக்காமல் வந்துட்டேங்க. ஸோ இப்போ நான் அதனால தான் போகும்போது இந்த வியூ உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த கேமராவில் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குமான்னு தெரியல. ஸோ ஏன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இங்கே வந்து வீடியோ எடுக்கிறேன். ஸோ உங்களுக்கு பிடிக்குன்னு நம்புகிறேன். ஸோ பாருங்கள், ஃபுல்லு பச்சை பசங்க இருக்குங்க, வேறு லெவலில் இருக்கும். ஸோ இன்னொரு ரிவர் வேறு, இப்போ வாய்க்கால் வேறு ஒன்று வரும். ஸோ அந்த வாய்க்கால் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். சொன்ன வாய்க்கால் இதுதாங்க. பார்த்திங்கன்னா ரோட்டில் பக்கத்துலேயே வாய்க்கால் தான் இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். ஸோ நான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா கேமராவில் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ வியூ நல்லா தெரியாது. ஸோ நேரில் பார்த்திங்கன்னா இன்னும் வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு ஃபுல்லு வயலாக இருக்கும், ரைட் சைடு வந்து வாய்க்காலாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக அது வரைக்கும் நேராக வருங்க. ஸோ ஃபஸ்ட்டு மோஸ்ட்லி இங்கே இந்த வாய்க்கால் வந்து கம்மியாக தான் தண்ணி வரும். ஸோ இப்போ இங்கே வந்து அடிக்கடி மழை பெய்யறதுனால வாய்க்கால் ஃபுல்லுமே தண்ணியாக இருக்குங்க. ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாய்க்கால் ஃபுல்லாக தண்ணியாக இருக்க பார்க்குறேன். நான் வரும்போது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்று காவாசி இருக்கும், இல்லைன்னா வாய்க்கால் சுத்தமாக தண்ணியே இருக்காது. ஸோ எனக்கு தெரிஞ்சு வாய்க்கால் திறந்துட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ தண்ணியில் வேறு லெவலில் இருக்குங்க பார்க்குறதுக்கு. யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நிறையா கமெண்ட்ஸ் கொடுத்துட்டே இருங்க.